ஹஸ்பண்டுக்கும் என் பையனுக்கும் கோல்டு இருக்குது அப்படிங்கிறனால ஒரு கஷாயம் மாதிரி ரெடி பண்ணியிருந்தேன். அதுக்கு ஒரு கிளாஸில் வந்து மஞ்சத்தூள், கொஞ்சமாக வந்துட்டு குருமிளகும் சீரகமும் நல்லா நுணுக்கி போட்டு உள்ளே எடுத்துக்கோங்க. ஸோ குழந்தைங்க அப்படிங்கிறனால நான் கொஞ்சமான குவான்டிட்டி சீரகம் குருமிளகு தான் வந்து உள்ளே போட்டுட்டு கொதிக்கிற தண்ணியை வந்து நல்லா சூடான தண்ணியை வந்து உள்ளே ஊற்றிக்கோங்க. உள்ளே ஊற்றிட்டு கொஞ்சமாக வந்துட்டு நெய் வந்து உள்ளே விட்டுட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிடணுங்க. நல்லா கம்ப்ளீட்டாக கூல் டவுன் ஆனதுக்கப்புறம் எடுத்து வந்து அதை குடிக்க ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஸோ இதை குடிக்கிறனால நைட் ஃபுல்லாக காஃப் பண்ணிகிட்டே இருப்பாங்க இல்லைங்களா, நைட்டு கொடுத்து படுக்க வச்சிங்க அப்படின்னா வந்துட்டு காஃப் வந்து நல்லாவே கம்மியாகி நல்லா ரிலாக்ஸாக வந்து தூங்குவாங்க. வந்து கோல்டு இருக்குது அப்படின்னாலுமே நீங்கள் 1 டேக்கு வந்து ஒன்ஸ் கொடுக்கலாம். கொஞ்சம் பெரிய பசங்க அப்படின்னா நீங்கள் மார்னிங்கும் கொடுக்கலாம், நைட்டும் வந்து கொடுக்கலாம். அப்படி கொடுக்கறனால கோல்டுமே உங்களுக்கு கம்மியாகி வரும். காஃபுக்கு இது ரொம்ப நல்ல மெடிசனாக இருக்கும். நான் என் பையனுக்கு எப்போல்லாம் கோல்டு ஸ்டார்ட் ஆகிற மாதிரி இருக்கோ அப்போவே இதெல்லாம் வந்து ஸ்டார்ட் பண்ணிவிடுவேன். ஸோ மெடிசன் கொடுக்குற சைட் பை சைட் இதுவுமே வந்து கொடுங்க, நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள்.